வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சற்று முன் தமிழகம் முழுவதும் 25 நாட்களுக்கு புதிய பரபரப்பான தகவல் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருது. அதிலும் குறிப்பாக ஒரு சில பகுதிகளில் மழைநீர் புகுந்து வெள்ளக்காடாக காட்சி அளிக்குது. வாகனங்கள் அனைத்தும் மழைநீரில் ஊர்ந்து செல்லுது. மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டிருக்கு. தொடர் கனமழை காரணமாக பள்ளி, கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி வழியுது. வழக்கத்தை விட இந்த ஆண்டு அதிக அளவு மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த நிலையில் தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் 25 நாட்கள் மழை நாளாகத்தான் இருக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வாளர் தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்தில் ஒட்டுமொத்த மாவட்டங்களிலும் கன முதல் மிக கனமழை இருக்கும். இப்போது இருக்கும் மழை முழுவதுமாக விளக்க வேணும் அப்படின்னா நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் காத்திருக்கணும். நவம்பர் 20ஆம் தேதி தான் முழுமையான வானிலை மாறி வெயில் தெரியும். முழுமையா மழை இல்லாத நாடாக மாறும். அதன் பிறகு டிசம்பர் 25ஆம் தேதி முதல் மீண்டும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு.